ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பார்ட் டைம் ரெசிபீஸ். இன்றைக்கி நம்ம ரெசிபியில் சிக்கன் மோமோஸ் எப்படி செய்கிறதுனா பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் வெஜ் மோமோஸ், அதுவும் மைதா மாவு வச்சு வெஜ் மோமோஸ் எப்படி செய்கிறதுன்னு போட்டிருந்தேன். இப்போ இதில் நம்ம கோதுமை மாவு வச்சு சிக்கன் மோமோஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் 250 கிராம் அளவு சிக்கன் எலும்பில்லாத துண்டு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்த்தாமல் இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது கூட 2 வெங்காயம் இந்த மாதிரி நான் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் இதில் சேர்த்திடுறேன். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை, மல்லியில், புதினா 3மே குட்டி குட்டியாக கட் பண்ணி அதுவும் கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். 2 பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இதில் நான் சேர்த்திக்கிறேன். கூடவே தேவையான அளவு உப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் பெப்பர், 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டேபிள் ஸ்பூன் ஜீரகமும் இதில் சேர்த்து இப்போ இதை நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசையும் போது எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆயிரும். இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்த்த வேண்டாம். சிக்கன்லேயே அந்த தண்ணியெல்லாம் இருக்கும். வெங்காயம் சிக்கனில் தண்ணி இருக்கிறதுனால நம்ம தண்ணி எதுவும் சேர்த்த வேண்டாம். அதே மாதிரி நம்ம பச்சை மிளகா சேர்த்ததுனால வெள்ளையாக இருக்குது. இதே மிளகாத்தூள் சேர்த்தோம்னா கலர் வந்து ரெட்டாக இருக்கும். உங்களுக்கு மிளகாத்தூள் விருப்பம் இருந்தால் அது சேர்த்திக்கிங்க. நெக்ஸ்ட்டு நம்ம மாவு ரெடி பண்ணலாம். ஒரு பவுலில் 250 கிராம் அளவு கோதுமை மாவு நான் இதில் சேர்த்துறேன். கூடவே கொஞ்சம் உப்பு. இப்போ இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது இதை இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ இதை நம்ம பரட்ட ஆரம்பிச்சிடலாம். பிளேஸில் இந்த மாதிரி மாவை நல்லா அமுத்தி பிசைச்சுக்குங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இப்போ இதை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் ரவுண்டுக்காக. இப்போது இதை ஒரே அளவில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதையெல்லாம் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு இதை நம்ம ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரவுண்டை நம்ம பரத்தலாம். இதில் பரத்தும் போது எண்ணெயெல்லாம் எதுவும் சேர்த்த வேண்டாம். நம்ம மாவு பிணையும் போது இதில் எண்ணெய் எதுவும் தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது ரவுண்ட் ஷேப்புக்காக இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸில் அளவு வச்சு ரவுண்ட் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் ரவுண்டு வச்சு இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது மீதி இருக்க எல்லா மாவையும் இதே மாதிரி நம்ம பரத்தி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே பரத்தி எடுத்துட்டோம் ரவுண்ட் ஷேப்பில். இப்போது இதில் ஒன்று எடுத்து நடுவில் கொஞ்சம் ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். இப்போது ஒரு கார்னர்லேருந்து இன்னொரு கார்னருக்கு இந்த மாதிரி மடக்கிக்கலாம். ஓரங்களெல்லாம் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க.
இப்போது இந்த மாதிரி சின்ன சின்னதாக மடிச்சுக்கலாம். ஒன்றுக்கு மேலே ஒன்றா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. அப்போது ஓரங்களெல்லாம் அழகாக வரும். இப்போது இதே மாதிரி இன்னொரு ரெண்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி ஒரு மாவில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஸ்டஃபிங் வச்சு இதில் இந்த மாதிரி நடு பாகத்தில் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாதி ப்ரெஸ் பண்ணுங்கள், பாதி ப்ரெஸ் பண்ணாமல் விடுங்க. சும்மா தண்ணி தொட்டு கூடி இந்த மாதிரி அமுத்தி விட்டுக்குங்க. மீதி இருக்க சைடில் இந்த மாதிரி 2ஆக பிரித்து இந்த மாதிரி அமுத்திக்கலாம். தண்ணி தொட்டு நம்ம ஓட்டும் போது அது மாவு வந்து ஒட்டிக்கும். இப்போ பாருங்கள், நம்ம சமோசா ஷேப்பும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதே மாதிரி ஒரு 3 பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி ஒரு ரவுண்ட் எடுத்து நடுவில் கொஞ்சம் ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். இப்போது மடிப்பெடுக்கிற மாதிரி மடிப்பெடுக்கலாம். சின்ன சின்னதாக மடிப்பெடுங்க. நம்ம ஃபுல்லாக மடிப்பெடுக்க வேண்டாம். இதில் பாதி அளவு மடிப்பெடுத்தா போதும். மீதி இருக்க பாதியை இது கூட ஒட்ட வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒட்ட வச்சுக்கலாம். இப்போது நம்ம இன்னொரு டைப்ஸ் மோமோஸும் ரெடி ஆயிடுச்சு. இப்போது நமக்கு விருப்பமான ஷேப்பில் எல்லாம் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது நம்ம மோமோஸ்லாம் ஸ்டஃபிங் வச்சு ரெடியாக இருக்குது. இப்போ இதை நம்ம ஆவியில் வச்சு எடுத்தால் மோமோஸ் ரெடி. அதுக்கு இட்லி சட்டியில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி இட்லி தட்டில் எல்லா பக்கத்துலேயுமே எண்ணெய் தடவிக்கிங்க. எண்ணெய் தடவி இட்லி தட்டில் ஒவ்வொன்றா மோமோஸ் அடுக்கி வச்சிடலாம். இப்போ எல்லாமே அடுக்கி வச்சாச்சு. மூடி வச்சிடலாம், ஆவி வரட்டும். இப்போது நம்ம மோமோஸ்லாம் நல்லா ரெடி ஆகிருக்கு. இப்போ இதையெல்லாம் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இந்த தட்டில் நம்ம எண்ணெய் தடவி வைக்கிறனால மாவெல்லாம் அதில் ஒட்டாமல் இந்த மாதிரி வந்துடும். இந்த மோமோஸ்க்கு சைடிஷாக நான் கார சட்னியும் மயோனீஸும் இதுக்கு முன்னாடி வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் மேலே ஐ பட்டன்லேயும் கொடுத்துருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம மோமோஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த சிக்கன் மோமோஸ் ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனாலும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் கொடுங்க. இன்னொரு ரெசிபியில் நம்ம மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.